கோலி டாக் கோலிவுட் நியூஸ். உத்தமவில்லன் சவுண்ட் மிக்சிங் லாஸ் ஏஞ்சல்ஸ் போகும் கமல் ரசிகர்களுக்கு இந்த வருஷம் ஏமாற்றம் தான். விஸ்வரூபம் 2, உத்தமவில்லன், பாபநாசம்னு 3 படங்கள்ல நடிச்சும் எந்த படமும் இந்த வருஷம் திரைக்கு வர போறதில்ல. அதே நேரம் அடுத்த வருஷம் இந்த 3 படங்களும் வரிசையா வெளியாக இருக்கு. முதல்ல உத்தமவில்லன் திரைக்கு வர இருக்கு. இதோட கடைசி கட்ட சவுண்ட் மிக்சிங்காக விரைவில் கமல் லாஸ் ஏஞ்சல்ஸ் போக இருக்காரு. விஸ்வரூபம் படத்தோட மிக்சிங்கும் இங்க தான் நடந்துச்சு. அதையடுத்து பாபநாசம் திரைக்கு வரும்னு சொல்லப்படுது. கடைசியா தான் விஸ்வரூபம் 2. இதோட சிஜி வேலைகள் இன்னும் முடியல. உத்தமவில்லன் ஆரம்பிச்சதுமே விஸ்வரூபம் 2 வேலைகளை கமல் நிறுத்தி வச்சது குறிப்பிடத்தக்கது.